ஹே காய்ஸ், வெல்கம் டு லீ அஃபிஷியல். ஸோ இந்த வீடியோவில் என்னோடய ட்ரைபாட் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு ட்ரைபாட் வாங்குவோன்னு சொல்லி ஒரு ட்ரைபாட் ஒன்று வாங்கினேன். நான் வாங்கின ட்ரைபாடோட பிராண்ட் வந்து டிஜிடெக் போர்ட்டபிள் மினி ட்ரைபாட். இதுதான் நான் வாங்கின பிராண்டு. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டிஜிடெக் ட்ரைபாட் வந்து நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஏற்கனவே நான் வச்சுருந்த ட்ரைபாட் வந்து கொரில்லா ட்ரைபாட். ஸோ கொரில்லா ட்ரைபாட் ஓரளவு யூஸ் பண்ணிட்டோம். அது எப்படி இருக்குன்னு ஓரளவு தெரியுது. சரி, இந்த வாட்டி வந்து வேறு பிராண்ட் வாங்கி செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின ட்ரைபாட் தான் வந்து டிஜிடெக் ட்ரைபாட். இதோட ப்ரைஸ் வந்து ₹400. டெலிவரி சார்ஜஸோட சேர்த்து சம்திங் 439 சம்திங் ஏதோ வந்தது. அரவுண்ட் 450. ஸோ இது ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எல்லாமே ஓரளவு ஓகேவாக தான் இருந்தது. இதில் வந்து இந்த ட்ரைபாடில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து இன்பில்ட்டாக வந்து அந்த மேலே வந்து வைக்கிற ஸ்டாண்டும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரைபாடோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோ. ஓப்பன் பண்ணி பார்த்தா பில்டு குவாலிட்டி, கலர்லாம் ஓரளவு நல்லா தான் இருந்தது. இந்த ட்ரைபாடில் பார்த்தீங்கன்னா லெக்ஸ் வந்து, அதாவது இந்த எக்ஸ்பேண்டபிள் லெக்ஸ் போல் வந்து ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். அந்த ஸ்டாண்டு இதில் தான் செல்ஃபோன் ஹோல்டர். ஆக்சுவலாக இந்த செல்ஃபோன் ஹோல்டரில் நம்மளோட ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோஸ் எடுக்க கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இது ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரூ டைப் தான். இதை நம்ம ஜஸ்ட் இப்படி ஸ்க்ரூ பண்ணாலே, டைட் பண்ணாலே போதும், அதில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கலாம். இது வந்து 360 டிகிரி ரொட்டேஷன். ஆக்சுவலாக இந்த ட்ரைபாட் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி ரொட்டேஷன் பால் இருக்குது இதில். ஸோ இந்த 360 டிகிரியில் வந்து நம்ம எப்படி வேணால் நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கலாம். ஸோ ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கீழே இருக்கிற ஸ்க்ரூவை வந்து நம்ம வந்து டைட் பண்ணிடணும். டைட் பண்ணால் தான் நம்மளோட ஃபோன் வந்து ஃபிக்ஸபிளாக இருக்கும். ஸோ இங்கேயும் வந்து ஷேக் ஆகாமல் கொள்ளாமல் நம்மளால் வீடியோ எடுக்க முடியும். ஒன்ஸ் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஷேக்லாம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நம்மளால் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக எடுக்க முடியும். ஸோ நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூவையும் டைட் பண்ணிவிட்டு இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த பொசிஷன் பார்க்குறேன். ஸோ என்னென்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த பாலை வந்து ரொட்டேட்டபிள் பண்ணணும். ஸோ ஒரு வாட்டி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் பண்ணலான்ற ஆப்ஷன் இல்லை. ஸோ இப்போ நான் ஸ்டாண்டு வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொட்டேட்டபிள். ஸோ எப்படின்னா நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். ரொட்டேட் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரூவை நம்ம டைட் பண்ணணும். ஸோ வெயிட் வந்து அந்த சைடு அதிகமாக இருக்கிறதுனால ஸோ அப்படி விழற போல இருக்குது. ஸோ இப்படி நேராக பிடிச்சி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். நம்ம வேர்ட்டிக்கலாக இப்படி வைக்கும் போது, ஏன்னா வெயிட் வந்து ஒரு சைடாக போகிறதுனால அந்த சைடில் வந்து கொஞ்சம் வந்து இதுவாக இருக்கும், கீழே விழற போல் இருக்கும். பட் நம்ம கையில் பிடிச்சி எடுக்கும்போது எந்த ப்ராப்ளமும் இல்லை, கரெக்டாக நிற்கிது. ஃபோன் வந்து கரெக்டாக நிற்கும், பொசிஷனில் கரெக்டாக நிற்கும். ஸோ 360 டிகிரி வந்து ஒரு அட்வான்டேஜ். ப்ளஸ் வந்து இந்த எக்ஸ்பேண்டபிள் லெக்ஸு வந்து ஒரு அட்வான்டேஜ். எந்த ஒரு 3 லெவல் ஆஃப் வரைக்கும் நம்மளால் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். கொஞ்சம் ஹைட்டு தேவைப்படுது அப்படின்னா அந்த ஹைட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஹைட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த எக்ஸ்பேண்டபிள் லெக்ஸ் இருக்கிறதுனால. ப்ளஸ் அந்த பட்டனை நம்ம லாங் ஓரளவு ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே டவுன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த லெக்ஸ் வந்து கீழே வரும். ஸோ திருப்பி நம்ம வேணான்னா அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி மேலே நம்ம அதை மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லெக்ஸ், எக்ஸ்பேண்ட் ஆன லெக்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம டைட் பண்ணிவிட்டு ஒரு பொசிஷனில் வச்சு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். ஆனால் வெயிட் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் கம்மி தான். ஸோ ஃபுல்லாக பிளாஸ்டிக் மேடு தான். இப்போ நான் திருப்பி பட்டனை நான் எக்ஸ்பேண்ட் பண்ணதை வந்து திருப்பி நான் வந்து பட்டனை ப்ரெஸ் பண்ணி நான் மேலே தள்ளிட்டேன். ஸோ இப்போது வந்து அந்த எக்ஸ்பேண்டபிள் லெக்ஸ் வந்து போயிடும். பார்ப்போம்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஹைட் போல் தான் இருக்குது. அதில் எக்ஸ்பேண்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரே ஹைட் போல் வருது. ப்ளஸ் இந்த பழைய கொரில்லா ட்ரைபாட் வந்து ரொம்பவே பில்ட் குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் வந்து ஒரே ஒரு என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, நான் ஒரு வாட்டி கீழே போட்டுட்டேன். ஸோ கீழே போட்டதுனால ஒரே இடத்துல கிராக் விட்டு அந்த அந்த ஹெட் மூவபிளில் பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த கிராக்கு தான் அது, அங்கே வந்து லைட்டாக வந்து உடஞ்சிருச்சு. ஸோ ஃபோன் வைக்கும்போது ஸ்டெடியாக நிற்கும், பட் வந்து வேர்ட்டிக்கல் பொசிஷனில் வந்து டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இறங்கிடும் வெயிட் அந்த சைடு வரதுனால. மற்றபடி பார்த்தீங்கன்னா அது அந்த கிராக்கு தான் ப்ராப்ளம். ஸோ அந்த கிராக்குனால வேறு ஆப்ஷன் இல்லாமல் சரி வேறு ஒன்று வாங்குவோன்னு சொல்லி இந்த டிஜிடெக் ட்ரைபாட் வாங்கினேன். ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஹைட்டு தான் வருது. ஸோ இதுக்கு இந்த டிஜிடெக்கு கம்பேர் பண்ணும்போது எனக்கு கொரில்லா ட்ரைபாட் வந்து பில்ட் குவாலிட்டி வந்து நல்லா ஒரு
பவர்ஃபுல்லாக இருக்குது. பவர்ஃபுல்ன்றதை விட நல்ல ஒரு ஸ்ட்ராங் பில்டாக இருக்குது. ஸோ கையில் ஹோல்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ அதே நேரத்தில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ண முடியும். இது ஹோல்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட டக்குன்னு ஏதோ இது மாதிரி வெயிட்லெஸ்ஸாகவும் ஒரு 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 இதுவாக இல்லை, ஒரு ஸ்டெடியாக இல்லாத போகிற ஒரு ஃபீல். ஸோ ரெண்டுத்தில் எது பெட்டர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொரில்லா ட்ரைபாட் தான் பெட்டர். அதுதான் நான் சூஸ் பண்ணுவேன். ஓகே கைஸ், தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.